வெல்கம் டு மை சேனல். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஷாப்பிங் வீடியோ தாங்க. திண்டிவனம்லேருந்து விழுப்புரம் போகிற வழியில் இருக்கிற பரிக்கல் அப்படின்ற ஊரில் லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் இருக்குது. இதுதான் ஒரே கோட்டில் இருக்கிற 3 நரசிம்மர் கோயிலில் முதன்மையான ஸ்தலம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கோவிலை பற்றின வீடியோவை நான் தனியாக போடுறேங்க. இந்த கோவில் பக்கத்தில் நிறைய கடைங்க இருந்துச்சு. எல்லா கடையிலுமே செராமிக் ஜார்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் அது ரேட்டு கேட்டிருந்தப்போ எனக்கு ரொம்பவே அது நார்மல் ரேட்டாக இருந்துச்சுங்க. நான் சில செராமிக் ஜார்ஸு அதெல்லாம் வாங்கியிருந்தேன். அந்த கடையை பற்றி தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். கோவில் பக்கத்துலேயே இருக்கிற கடை தான் இது. இந்த இடத்துல தான் நான் இந்த ஜார்லாம் வாங்கியிருந்தேன். நான் என்னென்ன வாங்கியிருந்தேன் அப்படின்றத தனியாக வீடியோ போடுறேன். இப்போ இந்த கடையை பற்றி நம்ம பார்க்கலாம். இது 1 கிலோ கெப்பாசிட்டி இருக்கிற ஜார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதோட ரேட்டு 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி இந்த ப்ரௌன் கலர் ஜாருக்கெல்லாமும் 100 ருபீஸ் தான் சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் அழகாக 2 பீஸ் இப்போ எடுத்து வச்சுட்டு இருக்கிறது 2 பீஸ் 50 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா அழகாக இருந்துச்சு. இதில் சால்ட்டு பிக்கிள் அந்த மாதிரிலாம் நம்ம அழகாக போட்டு வச்சுருக்கலாம். நம்ம டைனிங் டேபிள் மேலே வச்சோம் அப்படின்னாலும் கொஞ்சம் அழகாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கும். இந்த ஜார் அதே சேம் 1 kg கெப்பாசிட்டிங்க. இது 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா. பார்கெயின் பண்ணாக்கா நிறையவே கம்மி பண்ணுறாங்க. ஆல்ரெடி வாங்கியிருந்த ஷாப்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த இடத்துல இருக்கிற கடைகளில் இருக்கிற ரேட் எல்லாமே பரவாயில்லையா, ரொம்ப கம்மியாக தாங்க எனக்கு தெரிஞ்சுது. ஒரு ஹோல்சேல் கடையில் வாங்குகிற அளவுக்கான ரேட்டு தான் எனக்கு இங்கே தெரிஞ்சுது. இந்த ஜாரெல்லாம் 80 ருபீஸ் 70 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுவும் 70 ருபீஸ் தான் அவள் இப்போ கை காமிச்சது. இந்த குட்டி குட்டி ஜார்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் 50 ருபீஸ் 40 ருபீஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஜார்ஸ்லாம் மட்டும் இல்லைங்க, அழகழகான பொம்மைங்களும் இருந்துச்சு. நம்மளுக்கு ஒயிட் கலர் எலிஃபண்ட்டு, ஹார்ஸு, அப்புறம் விநாயகர், முருகன், சிவன், பெருமாள் படுத்துட்டு இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாள், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. குபேர பொம்மைகள், சாய்பாபா, ராகவேந்திரர், ஹனுமான், இந்த மாதிரி பொம்மைங்கள்லாமும் நம்மளுக்கு நிறையவே அங்கே இருந்துச்சு. அம்மன் பொம்மைங்க, தலை மட்டும் சிரசு மட்டும் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான பொம்மைங்கள்லாம் கூட இருந்துச்சு. கண்ணன் பொம்மையெல்லாம் குட்டி குட்டியாக கூட அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் கூட அவங்க 50 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதா சொல்கிறாங்க. இந்த ஜார் தாங்க நான் சொல்லியிருந்தேன், 2 குவாலிட்டி 50 ருபீஸ். இதெல்லாம் ஒன்று 60 அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒயிட்டில் கலர் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பெயிண்ட் பண்ணி, அதெல்லாம் 150 அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு தனியாக ரேட் ஆகுங்கக்கா, காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க அவங்க. பொம்மைங்கள்லாம் மட்டும் இல்லைங்க, உண்டியெல்லாம் கூட அழகழகாக செஞ்சு வச்சுருந்தாங்க. கலசம் மாதிரி, பானை மாதிரி, அப்புறம் சோட்டா பீம் பார்ப்பாங்க இல்லைங்களா நம்ம கிட்ஸ் எல்லாம், அந்த மாதிரி, அப்புறம் பிக்கு, எலிஃபண்ட் அந்த மாதிரிலாம் கூட இருந்துச்சு. எலிஃபண்ட்டில் கூட ப்ரௌன் கலர் எலிஃபண்ட், ஒயிட் கலர் எலிஃபண்ட் அந்த மாதிரியான பொம்மைங்கள்லாம் இருந்துச்சு. அப்புறம் பிங்கான்லேயே அழகாக விளக்கெல்லாம் கூட இருந்துச்சுங்க. அதை கேட்டதுக்கு இதெல்லாம் நவராத்திரி டைம்லலாம் யூஸ் பண்ணுவாங்கக்கா, ரொம்ப அழகாக இருக்கும் நாங்கள். புத்தர் சிலையெல்லாம் கூட இருந்துச்சுங்க. எலிஃபண்ட்டே குட்டி குட்டியாக இருக்கிறதும் இருந்துச்சு, கொஞ்சம் பெரிய எலிஃபண்ட் எல்லாமும் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த தாம்பூலம் மாதிரி இருக்கிற இந்த வாழைப்பழ தட்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஊதுவத்தி ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணலாமா. அப்புறம் அது கூடவே விளக்கு ஏற்றுற மாதிரி, இது பாருங்கள், விளக்கு ஏற்றுற மாதிரி கூட இருந்துச்சு. இது பசுவும் கண்ணும் சேர்ந்த மாதிரியாக இருக்கிற பொம்மைங்க. இது அகல் நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லைங்களா, அதுதான் அந்த பசு கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அப்புறம் இது இந்த ராந்தல் விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போது மண்ணிலேயே அழகாக செஞ்சு வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ பொம்மைங்கள்லாம் இருக்குது, அழகழகாக இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரி டைமில் நம்மளுக்கு இன்னும் நிறைய பொம்மைங்கள்லாம் வருமா. அப்போயும் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும், நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பொம்மை எல்லாமே 50 ருபீஸ் 60 ருபீஸ் அப்படி தாங்க ரேஞ்சு சொல்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை பாருங்கள். மகாலட்சுமி இந்த 2 எலிஃபண்ட் பக்கம் 2 பக்கமும் இருக்கிற மாதிரியான பொம்மைங்கள்லாம் கூட இருந்துச்சு. இது சாமி படம்லாம் கூட இங்கே நிறைய இருந்துச்சுங்க. உள்ளே இருக்கிற பரிக்கல்ல இருக்கிற அந்த லக்ஷ்மி நரசிம்மர் படம், பூவரசம் குப்பமில் இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர், அப்புறம் உக்ர நரசிம்மராக நம்மளுக்கு சிங்கிரிக்குடியில் இருக்கிறவங்க ஃபோட்டோஸ்லாம் கூட இருந்துச்சு. 3 பேரும் சேர்ந்த மாதிரி இருக்கிற படம்லாம் கூட இருந்துச்சு. அம்மனுடைய படங்கள், பைரவர்து, அப்புறம் சாய்பாபா,
அந்த மாதிரி படம்லாம் கூட நிறையவே இருந்துச்சு. பெருமாள் படம் பாருங்கள், மகாலட்சுமி அவங்க கிரகலட்சுமின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம வாசப்படிக்கு மேலே மாட்டினா நல்லது அப்படின்ட்டு அந்த படம். அப்புறம் வந்துட்டு கந்திருஷ்டி கணபதியோடைய படம், இந்த மாதிரி எல்லா படமுமே இங்கே இருந்துச்சு. உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இங்கேருந்து வாங்கிக்கலாம். இங்கே இருக்கிற பொம்மைங்க மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம சொல்லி வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்க வாங்கி வைப்பாங்களாம். அதே மாதிரி நவராத்திரி டைம்லேயும் உங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக பொம்மைங்க வேணும், ஏதாச்சும் தீம் ரிலேட்டடாக வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் கூட வாங்கி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலாக 2 கடையில் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ ஒரு கடையை பற்றினது தான். இன்னொரு கடையை பற்றின வீடியோவை பார்ட் 2வாக சீக்கிரமாக போடுறேங்க. நீங்களும் பரிக்கல்ல இருக்கிற லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற பொம்மைங்க, ஜார் இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் அழகாக வாங்கிட்டு வந்துடலாம். ரேட்டெல்லாம் எனக்கு ரொம்பவே நார்மலாக தாங்க தெரிஞ்சுது. பார்கெயின் பண்ணால் இன்னமும் கம்மி பண்ணி தருவாங்க போலது. கண்டிப்பாக நீங்களும் போனீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு பிடிச்ச பொம்மைங்களை வாங்கிட்டு வாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.